எப்போ நமக்கு வறட்டு இருமல் இருந்தாலும் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப அவசியம். காலை நேரத்துல அதுல வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு, ஒரு எவ்வளவு தேவையான அளவு நம்ம தண்ணீர் 2 கிளாஸோ 3 கிளாஸோ நம்ம தண்ணீர் விட்டு ஒரு 300 400 ml அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இத வடிகட்டணும். வடிகட்டிட்டு இதுல ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கலாம். தேன் கலந்து காலையில எம்ப்டி ஸ்டொமக்ல கொஞ்சம் கொஞ்சமா இந்த தண்ணீர் குடிக்கும்போது தொண்டைக்கு வந்து நல்ல ஒரு இதத்தை தருதுன்னு சொல்லலாம். காலையிலே இந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சம் மூலிகை போட்டு குடிச்சிட்டோம்னா கொஞ்ச நேரம் நமக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு அந்த வறட்டு இருமல் வராமல் இருக்கும். தொண்டையில வந்து அந்த மாய்ஸ்சர் வந்து மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொல்லலாம்.